வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சன்னாடியாஸ். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பொலிரோ பிக்கப்புக்கு பார்த்தீங்கன்னா 2.1 செட் ரெடி பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமருடையது. ஆம்பு மட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கஸ்டமர் வந்து நம்ம ரெகுலர் கஸ்டமரு. வண்டி பார்த்தீங்கன்னா குள்ளம்பட்டி. வாங்க எங்கெங்கே ஸ்பீக்கர் இருக்குது, ஆம்பு எங்கே ஃபிட் பண்ணிக்கிறத பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செட்டு வந்து அக்ரிலிக் பேனலில் செட் வந்து போட்டிருக்கோம். ப்ளூ கலர் எல்இடியில் போட்டிருக்கோம். செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி, டிஎஃப் கார்டு, ஆக்ஸு, ப்ளூடூத், எஃப்எம்ஏ எல்லாமே இருக்குது. சப்வூஃபர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே 8 இன்ச்சில் டைன்ட்டியில் வந்து கஸ்டமர் இது. லெஃப்ட் ரைட்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பீக்கர் மாட்டியிருக்காப்புல, இங்கே ஒரு ஸ்பீக்கர். இதெல்லாம் வண்டியில் ஆல்ரெடி இருந்தது, அதை பற்றி இருக்கட்டுன்னு சொல்லிட்டாரு. செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக போட்டிருக்கேன். சாங் வந்து காப்பிரைட் பிரச்சனை ப்ளே பண்ண முடியல. இது மாதிரி செட்டு தேவைப்பட்டால் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் வரைக்கும் சன்னாடியாஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷன் வரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செட்டு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் செட்டு நல்லா லுக்காக இருக்கும். செட்டு லுக்குன்னு கிடையாது, பேஸும் நீட்டாக இருக்கும். உங்களுக்கு செட்டு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ. வண்டி பார்த்திங்கன்னா இந்த வண்டி தான் நம்ம கடைக்கே கொண்டாந்துட்டாங்க.